நீங்கள் ஃப்ரிட்ஜ் டூரும் இப்போவே பார்த்துடலாம். ஸோ ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அமுல் சீஸ் இருக்குது, சிரப் ஹர்ஷீஸில், அண்ட் ஏதோ லெஃப்ட் ஓவர் வால்நட்ஸ் வச்சுருக்கேன் அது. அண்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அங்கே உட்காந்துக்கலாம். இங்கே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 வச்சுருக்கேன். சரி, அப்படியே கீழே வந்தீங்கன்னா காஃபி தூள், அப்புறம் ரோஸ் எசன்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் நன்னாரி, இட்ஸ் மை ஃபேவரட். டெய்லியும் நான் குடிப்பேன், குடிக்காமல் இருக்கவே மாட்டேன். அண்ட் திஸ் இஸ் நட்ஸ், இதுலேயும் வால்நட் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் திஸ் இஸ் மிக்ஸ்டு நட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் மில்க், நான் எப்போவுமே மில்க் வந்து இதில் தாங்க ஸ்டோர் பண்ணிப்பேன். பிகாஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, நம்ம வேணுங்கும் போதே எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மில்க் இதில் ஸ்டோர் பண்ணுறனால. அண்ட் இங்கே வந்து இங்கேயும் ஒரு ஆலிவேரா ஜெல் வச்சுருக்கேன் ஃபார் ஹேர். இது வந்து மைனஸ். இங்கே வந்து ஆல் தட் ஸ்டஃபிங்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது டொமேட்டோ கெச்சப், க்ரீன் சில்லி சாஸ், இதுவும் டொமேட்டோ கெச்சப் தான். இது வந்து ஹாட் அண்ட் ஸ்வீட் சில்லி சாஸ். இது ரோஸ் வாட்டர், பட் நான் இது யூஸ் பண்ணுறதில்ல, அப்படியே வச்சுருக்கேன். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் கண்டிப்பாக அம்மாவுக்கு வேணும். அண்ட் இது சோயா சாஸ், இது வந்து ட்ரிங்கிங் சாக்லேட், இது வந்து அம்மா வாங்கினது தான், லெமன் ரைஸ் பேஸ்ட். இது வந்து தேனுங்க, பியோர் தேன். இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சனால இப்படி ஆயிடுச்சு, வெரி சேட். அப்படியே கீழே இப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கீ வச்சுருக்கோம், கீ டப்பா. அண்ட் அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா, ஸோ இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு சூப்பரான பாக்ஸுங்க. இது மீஷோவில் தான் வாங்கினேன் நான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, கேன் யூ சி சில்லிஸ், கேரட்ஸ், வெத்தலை நான் அடிக்கடி சாப்பிடுவேன், வெறும் வெத்தலை, பிகாஸ் இட்ஸ் அயர்ன், ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. ஸோ இந்த கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சிது, இது மீஷோவில் தான் வாங்கினேன். ஸோ ஒரே பாக்ஸில் 3மே வச்சுக்கலாம். திஸ் இஸ் வெரி குட். ஸோ இதுக்கு ஒரு இதுவும் இருக்குது, லெட்டும் இருக்குது, வெரி நைஸ். அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆக்சுவலி இதை நான் கீழே எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு சூப்பரான ஒரு எசென்ஷியல் ஐட்டம், இது சொன்ன ஐட்டம். இட்ஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல் ஐட்டம்ங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம், சூப்பரான ஐட்டம். ஸோ எக் பாக்ஸுங்க இது. நம்ம எக்ஸ் வந்து அந்த மேலெலாம் வச்சா அது நம்ம டோர் ஓப்பன் பண்ணும்போது இல்லை எப்படியாவது விழுகும், எனக்கு விழுந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். இது ஆனால் ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ், எக் பாக்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக வச்சுக்கலான்னு. ஸோ இது வந்து இது மட்டும் இல்லை, ஸோ அடியிலையும் வச்சுக்கலாம். அடியிலையும் உங்களுக்கு 16 முட்டை வச்சுக்கலாம், மேலேயும் 16 முட்டை வச்சுக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான எசென்ஷியலான ஒரு பொருள் இது. ஸோ கண்டிப்பாக வாங்க. ஸோ சூப்பரான பொருள். கீழே இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான், இது 2 வச்சுருக்கேன். ஸோ இது 2 தான் இங்கே வச்சுருக்கேன். அண்ட் அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஒரு லெமன் இருக்குது, தக்காளி இருக்குது இந்த ட்ரேயில். ஸோ இந்த ட்ரே அது. அண்ட் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, என்ன வச்சுருக்கேன், ஓகே, மல்லித்தலை. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ வந்து செடியிலேருந்து எடுத்த மாதிரி இருக்குது. திஸ் இஸ் கரெக்ட் வே டு செக்யூர் மல்லி, கருவேப்பிலை எல்லாமே. ஸோ நீங்கள் இப்படி செக்யூர் பண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ டிஷ்யூ பேப்பர் போட்டு செக்யூர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ அப்படியே மேலே போகலாம். இது என்னன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இது வந்து ஒரு ட்ரே தான். திஸ் இஸ் வெரி வெரி எசென்ஷியல் ட்ரே. இதில் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலேயும் டிஷ்யூ பேப்பர் வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்த மாதிரி இருக்கும்.
ஸோ இது வந்து இந்த ட்ரேயில் வச்சுருக்கேன். அண்ட் இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் இப்படி செக்யூர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ இந்த ட்ரே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ட்ரே. இதில் நம்ம லெஃப்ட் ஓவர் சட்னி இருக்குது, இந்த பாத்திரத்தில் மாவு இருக்குது. தட்ஸ் இட். இங்கே வந்து பால் வச்சுருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா பால், காய்ச்சாத பால். இது காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் பால். இந்த பால் ஃப்ரீசரில் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லைங்க, வெறும் ஐஸ் க்யூப்ஸ் மட்டும்தான். இந்த ஐஸ்கிரீமு சாக்லேட்டா அதெல்லாம் இல்லை. இது வந்து ஃபேஸுக்கு நான் யூஸ் பண்ணுறது. கண்ணுக்கு அப்பப்போ டயர்டாக ஃபீல் பண்ணேன்னா இதை அப்படியே ரோல் பண்ணுவேன். தட்ஸ் இட். இது வந்து வாட்டர் பாட்டிலில் யூஸ் பண்ணுறது. நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா இது மட்டும் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், தண்ணி சில்லுன்னு இருக்கும். அதுதான் பின்ன ஐஸ் க்யூப்ஸ், அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய ஃப்ரிட்ஜ். இவ்வளோதாங்க என் ஃப்ரிட்ஜில். மற்றபடி இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அண்ட் இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் நான் ஆக்சுவலாக வாங்கி வைக்கல. பின்ன ஆனியன்ஸ்லாம் இந்த ட்ரேயில் வச்சுப்பேன். பெரிய வெங்காயம். இந்த ட்ரே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். வெஜிடபிள்ஸ் நான் எதுவுமே வந்து வாங்கலை, இன்றைக்கி தான் போய் வாங்கணும். ஸோ அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் டூரும் முடிஞ்சிச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். தேங்க்யூ, பாய்.